Hey everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Lifestyle and நான் உங்கள் நீத்து back with another interesting video. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நானும் என் ஹஸ்பண்டும் ரீசெண்டாக பூம்பாறைக்கு ஒரு ஸ்டெக்கேஷனுக்காக போயிருந்தோங்க. அண்ட் அந்த ஸ்டெக்கேஷன் ரீல் நம்ம இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கும் போது இட் காட் மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ். ஸோ அதனால் அதையவே ஒரு டீட்டெயில்டாக ஒரு யூடியூப் வீடியோவாக போடலாம் அப்படின்றதாங்க இந்த வீடியோ. திஸ் டே இஸ் ஸ்பெஷல் ஃபார் அ ரீசனுங்க, பிகாஸ் இட் கம்ஸ் வித் அ வாட்டர்ஃபால் வியூ. அண்ட் அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டேக்கு போகிறதுக்கு நீங்கள் காரை மேலே ரோட்லேயே விட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி படியாக போட்டிருப்பாங்க. அது வழியாக நீங்கள் ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். லக்கேஜ் எல்லாம் அவங்களே தூக்கிட்டு வருவாங்க. பட் நீங்கள் நடந்து கீழே வரைக்கும் போகணும். போகிற வழியில் வியூஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. கீழே ஒன்ஸ் போயிட்டீங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் மேலே மேலே எதுக்கும் வந்துட்டு இருக்க முடியாது. ஸோ ஃபுட் ஆனாலும் எதுவானாலும் அவங்களே உங்களுக்கு கீழே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. கீழே போயிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன், இட்ஸ் டைம் டு அன்வைண்ட் மாதிரி அந்த நேச்சரோட நேச்சராக நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் திஸ் இஸ் மை ஃபேவரட் ஸ்பாட் இன் த ஸ்டே, பிகாஸ் இங்கே இருந்து வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் அதோட சவுண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சூதிங்காக இருந்தது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் சவுண்ட், அந்த நேச்சரோட சவுண்ட் எல்லாமே ரொம்ப சூதிங்காக இருந்தது. இதுதான் ஆக்சுவலாக அந்த பிஸி சிட்டி லைஃப்லேருந்து அப்படியே வெளியே ஒரு அன்வைண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாட்டுங்க. ரூமுக்குள்ளேருந்து திறந்த உடனே வியூஸ் ரொம்ப breathtakingly பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ திஸ் ஸ்டே இஸ் கால் TeHyCaங்க. ஸோ இங்கே மொத்தம் 2 types ஆஃப் ஸ்டே இருக்குது. ஒன்று நாங்கள் தங்கியிருந்தது, திஸ் இஸ் கால் த கேபின் ஸ்டே. இன்னொன்று ஸ்மார்ட் பாட் ஸ்டேங்க. ஸோ நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் எய்தர் ஒரு நாள் கேபின் ஸ்டேலையும் ஒரு நாள் ஸ்மார்ட் பாட் ஸ்டேலையும் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம். நாங்கள் 1 night தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அது ஃபுல்லாகவே நாங்கள் கேபினில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அண்ட் இங்கே இருந்து அந்த வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ஐ ஜஸ்ட் கேனாட் கெட் இனஃப் ஆஃப் இட்டுங்க. ஃபுட்டு அவங்க மேலேருந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து மெனு உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதில் உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா மேலேருந்து அவங்களே உங்களுக்கு கீழே கொண்டு கொடுத்துடுவாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், கீழே ஒன்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் செக் அவுட் பண்ணுற வரைக்கும் எதுக்குமே பெருசாக நீங்கள் மேலே போக மாட்டீங்க. பிகாஸ் இட்ஸ் அ வெரி லாங் வே அப். ஸோ அவ்வளோ தூரம் ஹைக் பண்ணி திருப்பி மேலே போயிட்டு கீழே வர்றது இட்ஸ் டூ டயர்சம். ஸோ கீழே வந்துட்டீங்க அப்படின்னா யூ வில் பி கம்ப்ளீட்லி ஹியர் ஒன்லி. இந்த ஸ்டேயில் ரூம் ஃபுட் எல்லாமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தாங்க இருந்தது. பட் சின்ஸ் இட்ஸ் அ நேச்சர் ஸ்டே அப்படின்றப்போ இன்செக்ட்ஸ், மஸ்கிட்டோஸ் இதெல்லாமே இன்னெவிட்டபிள். ஸோ அதனால் அதுக்கு கொஞ்சம் ரெப்பலண்ட், ஓடோமோஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இட் வில் பி சேஃப் அண்ட் பெட்டர். ஈவினிங் டைம் ஆக ஆக கம்ப்ளீட்டாக மிஸ்ட் வந்துருச்சுங்க. அண்ட் திஸ் இஸ் அ டைம் லேப்ஸ் வீடியோ தட் வி டுக். அந்த வாட்டர் ஃபால்ஸ் கம்ப்ளீட்டாக வேனிஷ் ஆகிடுச்சு. அந்த மிஸ்ட்டில் சுத்தமாக தெரியல. அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அண்ட் வி ரியலி ஹேட் சம் குவாலிட்டி டைம் தேர். கொடைக்கானலுக்கு நாங்கள் மல்டிபிள் டைம்ஸ் வந்திருக்கோங்க. பட் இயர் அரவுண்ட் எந்த மந்த் இங்கே வந்தாலுமே அந்த மிஸ்டி ஹில்ஸ் ஆஃப் கொடைக்கானல் இஸ் ஆல்வேஸ் பியூட்டிஃபுல். டியூரிங் ஆர் ஸ்டே வி என்ஜாய்ட் BBQ அண்ட் கேம்ப் ஃபயர் அட் நைட்டுங்க. அண்ட் சேஃப்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வி ஃபெல்ட் கம்ப்ளீட்லி சேஃப். அதை பற்றி எந்த ப்ராப்ளமுமே இல்லை. பிகாஸ் எந்த அனிமல்ஸ் அதெல்லாம் எதுவும் வர்றதில்லை. கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணியிருந்தாங்க. பட் இன்செக்ட்ஸ், மஸ்கிட்டோஸ் இதெல்லாம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் நல்லா தூங்கிட்டு ஏர்லி மார்னிங் அலாரம் எல்லாம் வச்சு சன்ரைஸ் பார்க்கணும். பிகாஸ் இங்கேருந்து சன்ரைஸ் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. பட் மிஸ்டி கிளவுட்ஸில் ப்ராப்பராக சன்ரைஸ் எங்களால் பார்க்க முடியல. ஹவெவர் த மார்னிங் வியூஸ் இஸ் ஆல்வேஸ் வாஸ் இன்சேன்லி பியூட்டிஃபுல்லுங்க. அண்ட் ஐ ஸ்பெண்ட் அ லாட் ஆஃப் டைம் ஹியர். ஸோ அப்போ தான் எங்களுக்கு ஒரு கியூட்டி பை விசிட் பண்ணாங்க. ஸோ இந்த கியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த TeHyCa ஸ்டேயில் அவங்களே வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ திஸ் cutie came and said a hi to us in the morning. இந்த ஸ்டே ஸ்பெசிஃபிக்கலி இட்ஸ் வெரி ஐடியல் ஃபார் கப்புள்ஸுங்க. பிகாஸ் ரூம்லையும் 2 பேர் தான் ஸ்டே பண்ண முடியும். அண்ட் ஒரு நேச்சர் ஸ்டெக்கேஷன் மாதிரி போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் திஸ் TeHyCa ஸ்டே இஸ் டெஃபினெட்லி வெரி ஐடியல் ஒன் ஃபார் இட். இதோட புக்கிங் லிங்க்ஸ் இதெல்லாமே நான் கீழே டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதெல்லாமே செக் பண்ணி பாருங்கள். இது போக உங்களுக்கு இந்த ஸ்டே பற்றி வேறு ஏதாவது queries இருந்தாலும் ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் மீ in the comments. நான் உங்களுக்கு பார்த்துட்டு அது என்னன்றது சொல்கிறேன். அண்ட் ஐ genuinely hope that you guys enjoy this video, because நான் யூடியூப்பில் ஆஃப்டர் அ வெரி லாங் டைம் ஒரு யூடியூப் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாகிராமில் ஐம் ஆக்டிவ் எவ்ரிடே. அதில் டெய்லியுமே உங்களுக்கு நியூ ஃபைன்ஸ், லாட் ஆஃப் ஃபேபுலஸ் ஸ்டெக்கேஷன்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் யூடியூப்பில் திஸ் இஸ் ஆஃப்டர் அ வெரி லாங் டைம். ஸோ ஐ ஹோப் யூ கைஸ் என்ஜாய் திஸ் வீடியோ. ஐ லைக் திஸ் பிகாஸ் திஸ் இஸ் வேர் ஐ கெட் டு இன்ட்ராக்ட் வித் யூ கைஸ் அ லாட் மோர். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நான் கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். ஸோ கீப் சப்போர்ட்டிங் அண்ட் ஸ்டே டியூன்ட் ஃபார் மோர் ஃபேபுலஸ் கான்டென்ட்ஸ். Bye bye.